ஸோ சென்னை ஷாப்பர்ஸில் திருப்பி ஒரு புது வீடியோ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற வாட்ச் பார்த்திங்க அப்படின்னா IW7 வந்திருக்கு. ஸோ இந்த வாட்சோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா லாங் லாஸ்டிங் பேட்டரி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அல்ட்ரா லாங் ஸ்டாண்ட் பை. ஸோ இதோட ஸ்டாண்ட் பை நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு கிட்டத்தட்ட 4 to 5 days வந்தது. கனெக்ட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா 4 to 5 days பேட்டரி ஸ்டாண்ட் பை உள்ள வாட்ச் IW7 தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு சீரிஸ் 7 வாட்ச். ஸோ டயல் பாருங்கள், டியூல் பட்டனோடு வந்துடும். ஆன் பண்ணி பார்க்கலாம். சென்சர்ஸ் எல்லாம் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ லுக்கு சூப்பராகவே இருக்குது. டிஸ்பிளே குவாலிட்டி பயங்கரமாக இருக்குது. ஸோ பேட்ரி லைஃப் நான் சொல்லியிருந்தேன், செக் பண்ணும்போது தாராளமாக 4 to 5 days நமக்கு பேட்ரி லைஃப் இது தருது. ஸோ ஸ்டாண்ட் பை பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்குது. ஸோ பேட்டரிக்காக வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு IW7. ஸோ இன்பில் தீம்ஸ் பாருங்கள், இன்பில் தீம்ஸே நிறையா இருக்கும். ப்ளஸ் க்ரௌண்ட் செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ டியூல் பட்டன் சொல்லியிருந்தேன். ஸோ மெனு ஸ்டைல் பாருங்கள், சூப்பராக இருக்குது மெனு ஸ்டைலு. அடுத்த மெனு ஸ்டைல் பாருங்கள், க்ரௌண்ட் செம்ம ஸ்மூத்தாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டில். வேறு மெனு தீம் இருக்கா? இருக்குது. ஸோ ரொம்ப ஃபேமஸான மெனு தீம் இது தான். செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ ரிஃப்ரெஷ் ரேட் இந்த வாட்ச் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ வாட்சில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு ப்ளூடூத் காலிங், ப்ளூடூத் மியூசிக் ஆப்ஷன் உங்களுக்கு ஜென்ரலாகவே வந்துடும். ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4 கேமிங் ஆப்ஷன் இருக்குது. ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா டார்ச் ஆப்ஷன், ப்ளூடூத் காலிங்க்கு பிரைட்னஸ் ஆப்ஷன் இருக்குது. நோட்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் வந்து இங்கே வைப்ரேட் மோட்லேயோ இல்லை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் ரொம்ப கம்மி வாட்சஸில் இருக்கும். ஸோ இந்த வாட்சில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் மியூசிக் தனி ஒரு ஆப்ஷன். ப்ளஸ் இங்கேருந்து நீங்கள் மெனு ஸ்டைல்ஸ் கூட மாற்றிக்கலாம். ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே டார்ச் ஆப்ஷன், ப்ளூடூத் மியூசிக், பிரைட்னஸ், அப்புறம் மெனு சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே வெதர் ரிப்போர்ட், டேட், டைமிங் எல்லாமே காமிச்சிடும். ஸோ நல்லாயிருக்கு ப்ராடக்ட்டு. இப்போ வரைக்கும் ரிவ்யூ பண்ண வரைக்கும் பக்காவாக இருக்குது. பேட்டரி லைஃப் சாலிடாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் கால்குலேட்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கேலண்டர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, கேப்சர் கேமரா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ரிமைண்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் திருப்பி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஃபைண்ட் ஃபோன் ஆப்ஷன் இருக்குது. QR கோட் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் ஆன் பிரைட்னஸ் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நாட் டிஸ்டர்ப் தோ இந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப புதுசான ஆப்ஷன், எல்லா வாட்சஸ்லையும் உங்களுக்கு கிடைக்காது. பிரைட்னஸ், லாங்குவேஜ், பாஸ்வேர்டு வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வாட்ச் நீங்கள் லாக் பண்ணி வைக்கணும் கூட வச்சுக்கலாம். சைட் பார் ஸ்விட்ச், அப்புறம் ரீஸ்டோர் ஃபேக்ட்ரி. அது நீங்கள் டிவைஸ் மாற்றும் போது வேறு டிவைஸில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபேக்ட்ரி டேட்டா ரீசெட் கொடுத்துட்டு நீங்கள் வேறு டிவைஸ்க்கு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சென்சர்ஸ் நிறையா இருக்குது இதில். உங்களுக்கு ஹார்ட் பீட், ப்ளட் ப்ரெஷர் அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. பட் அதெல்லாம் அக்யூரேட்டாக இருக்க போகிறதில்ல, அதனால் அவங்களுக்கு காட்டில் கான்டாக்ட்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சிங்க் பண்ணி வச்சுக்கலாம் கான்டாக்ட்ஸை. ஸோ ஓவராலாக ரொம்ப ப்ரீமியம் ப்ராடக்ட்டு. ஃபீச்சர்ஸ் எல்லாமே கவர் ஆகுது இதில். IW7 மாடல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீமியம் ப்ராடக்ட்டு, பெஸ்ட் ஃபார் பேட்டரி லைஃப். ஸோ இதை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேர் ஃபிட் ப்ரோன்ற ஒரு ஆப்பில் நம்ம இதை கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எப்படி கனெக்ட் பண்ணணுன்றதை காமிச்சிடுறேன். ஸோ பிளாக் ஸ்ட்ராப் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துடுது. ஸ்ட்ராப் குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. வயர்லெஸ் சார்ஜர் வந்திருக்கு. ஓகே, ஸோ வயர்லெஸ் சார்ஜர் குவாலிட்டியாக வந்திருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பேக்கேஜிங்கும் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வேர் ஃபிட் ப்ரோ. ஓகே, ஸோ இந்த வாட்ச் வந்து நம்ம M2 வேரில் கனெக்ட் பண்ண போகிறோம். வேர் ஃபிட் ப்ரோ இல்லை, வேர் ஃபிட் ப்ரோ நினச்சி, பட் ஆனால் M2 வேரில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ M2 வேர் ரொம்ப ஒரு புது ஆப்பு. ஸோ நம்ம இதை கனெக்ட் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுன்றதை பார்த்துடலாம். ஸோ வாட்சோட மெயின் ஃபீச்சர் சொல்லிடுறேன். இதை நம்ம ஆண்ட்ராய்டு, iOS ரெண்டுத்துக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காலிங், மியூசிக், நோட்டிஃபிகேஷன், கால்குலேட்டர், கேலண்டர் அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே எப்படி ஆக்சஸ் பண்ணுன்றதை நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இது ஸ்பீக்கர் பார்த்துருங்க. ஸ்பீக்கர் இங்கே இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம மியூசிக், கால்ஸ் எல்லாமே நமக்கு இங்கே தான் வரப்போகுது. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரெயினில் ஓட்டலாம், இல்லை கை வாஷ் பண்ணும்போது அந்த மாதிரி தண்ணி பட்டா பிரச்சனை இருக்காது. பட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வராது. கம்ப்ளீட்டாக வாட்டரில் நீங்கள் டிப் பண்ண முடியாது. ஸோ வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இந்த வாட்ச் எப்படி கனெக்ட் பண்ணலான்னு பார்த்துடலாம். ஸோ மெனு ஸ்டைல் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஆக்சுவலி மெனு ஸ்டைல் வந்து நான் உங்களுக்கு 2 தான் காமிச்சிருந்தேன். மெனு ஸ்டைல் பாருங்கள், பயங்கரமாக இருந்தது. ஆக்சுவலி மெனு ஸ்டைல் நானே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ இது ஒன்று பார்த்துருந்தோம், நம்ம இதுவும் பார்த்தோம். ஸோ இது பாருங்கள், இது ஒரு நியூ ஸ்டைலு. மெனு ஸ்டைல் சூப்பராக இருந்தது இது. அப்புறம் இது பாருங்கள். ஸோ உங்களுக்கு மெனு ஸ்டைலே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கேமிங்லாம் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மெனு ஸ்டைல்ஸ் நிறையா இருக்குது. ஸோ M2 வேர்ன்ற ஆப்பில் தான் நம்ம இதை கனெக்ட் பண்ண போகிறோம். ஆண்ட்ராய்டு, iOS ரெண்டுத்துமே உங்களுக்கு இந்த ஆப் கிடச்சிரும். M2 வேர். ஸோ ரெண்டுத்துக்கும் கம்பேட்டபிள் தான். நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி கேட்கும். ஸோ மெயில் ஐடி கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்த உடனே ட்ரை சர்ச்னு கேட்குது. ஸோ எஸ்ன்னு கொடுங்க. ஸோ நம்ம டிவைஸ் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ
நீங்கள் பெர்மிஷன்ஸ் எல்லாமே அலோவ் கொடுத்தா தான் உங்களுக்கு அப்ளிகேஷனில் எல்லாமே வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ இப்போ லொக்கேஷன் பெர்மிஷன் கேட்குது, அக்செப்ட் கொடுத்துருங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு பெர்மிஷன்ஸ் கேட்குதுன்னா எல்லா பெர்மிஷன்ஸுமே அக்செப்ட் கொடுங்க, அலோவ் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வாட்ச் ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஸோ சர்ச் டிவைஸ் ஆப்ஷன் வந்துருச்சு. இப்போ நம்ம சர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வாட்ச் பேர் இப்போ காமிக்கும். வாட்ச் பேர் வந்து உங்களுக்கு வாட்ச் 7 காட்டும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துடலாம் என்னென்னு காட்டுதுன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இந்த காலிங்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வாட்சில் ப்ளூடூத் ஆன் பண்ணிடுங்க. ஸோ ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வாட்ச் ஈஸியாக வந்து ஃபைன் பண்ணிடலாம். ஸோ IW7 வந்துருச்சு பாருங்கள். ப்ளூடூத் ஆன் பண்ண உடனே IW7 வந்துருச்சு. ஸோ அதில் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலி கனெக்ட் பண்ணுறது தான் பெரிய ப்ராசஸ் நிறைய பேர் நினைப்பீங்க. பட் ஆனால் ஈஸி தான், சின்ன ப்ராசஸ் தான். ஸோ இருந்தாலும் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். IW7 வாட்ச் வைப்ரேட் ஆகுது. சிட்ஸ் கனெக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஆனால் ஸ்மூத்தாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ எனக்கு இந்த ப்ராடக்ட்டில் பிடிச்சதே அதுதான். மெனு ஸ்டைல் இத்தனை கொடுத்துருக்காங்க. இன்பில் தீம்ஸ் எல்லாமே பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக எல்லாமே ஒரு சின்ன பேக்கேஜ்னு சொல்லலாம். பெஸ்ட்டான ப்ரைஸில் இதை கொடுக்க போகிறோம். ஸோ கனெக்ட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வாட்ச் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம சென்னை ஷாப்பர்ஸ் பேஜில் போய் வாங்கிக்கலாம். ஸோ கனெக்ட் ஆகிட்டுருக்கு. நம்ம ஃபோனில் ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்குது, பைண்ட் கொடுத்தாங்க. ஸோ ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா நம்ம கனெக்ட் ஆகிடும். கோ செட்டுன்னு உங்களுக்கு ஆப்ஷன் காட்டுது, விச் இஸ் நோட்டிஃபிகேஷன் ஆக்சஸ் கேட்குது. நம்ம கரெக்டாக இந்த அப்ளிகேஷன் M2 வேருக்கு நீங்கள் வந்து அலோவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸும் வாட்சில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து வாட்சும் ஃபோனும் கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? IW7 நம்ம டிவைஸ் ஆண்ட்ராய்ட் டிவைஸ் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரொஃபைல் ஆப்ஷனில் போயிடுங்க. வாட்ச் பேட்டரி காட்டுது, எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு காட்டுது. டயல் பாருங்கள். டயல் புஷ் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து உங்களோட தீம்ஸ் மாற்றிக்கலாம். இன்பில் தீம்ஸ் தவிர்த்து நீங்கள் வெளிலேருந்து நிறைய தீம்ஸ் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் கேலரிலேருந்து உங்கள் ஃபோட்டோ இங்கே செலக்ட் இமேஜ் கொடுத்துட்டு கேலரிலேருந்து நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் வால்பேப்பராக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து வால்பேப்பர் செக்ஷனு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின் ஸ்விட்சிங்னா தீம் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்கேஸ் தீம் மாற்றலாம் அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபோன் புக் என்ன அப்படின்னா நீங்கள் உங்கள் காண்டாக்ட்ஸ் இங்கே சிங்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ காண்டாக்ட் சிங்க் ஆகிட்டு இருக்குது. சிங்க் ஆன உடனே உங்களுக்கு பாருங்கள் சிங்க் ஆகிட்டு இருக்குது. சிங்க் ஆன உடனே உங்களுக்கு காண்டாக்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபோனில் வாட்சில் காமிச்சிடும். ஸோ ஃபோனில் இருக்க காண்டாக்ட்ஸ் உங்களுக்கு வாட்ச்லேயே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அபவுட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம M2 இன்ஃபர்மேஷன் இருக்குது. ரைஸ் டு வேக் அப்படின்றத ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து டிவைஸ் ஆஃபில் இருக்குது. ரைஸ் டு வேக் நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி நீங்கள் ரைஸ் பண்ண உடனே உங்களுக்கு டிஸ்பிளே ஆன் ஆகும். ரைஸ் டு வேக் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் வாட்ச் வேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரைஸ் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு டிஸ்பிளே ஆன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் போட்டிருக்கீங்க, உடனே ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆன் ஆகும். ஸோ டிஸ்பிளே ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ அதுதான் ரைஸ் டு வேக்கு, அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட அதர் செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா மெசேஜ் ரிமைண்டர் இருக்குது. இதுதான் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன். ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த ஆப்புக்கு நோட்டிஃபிகேஷன் வேணுமோ எல்லாமே ஆன் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இதெல்லாமே ரிமைண்டர்ஸு. நீங்கள் இப்போ எவ்ரி டைம் லிமிட்டுக்கு நீங்கள் ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஃபிட்னஸ் ஃப்ரீக்கில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீப் மானிட்டர், ரிமோட் செல்ஃப் டைமர், இது எல்லாமே ரிமைண்டர்ஸ், அலாரம்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு ஒர்க் ஆக போகுது. பவர் சேவிங் மோட் இன்கேஸ் உங்களுக்கு பேட்டரி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் பவர் சேவிங் மோட் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து டைம் உங்களுக்கு 24 ஹவர்ஸில் வேணுமா 12 ஹவர்ஸில் வேணுமா நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் நீங்கள் எந்த ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். சிங்க்ரனைஸ் சிஸ்டம் டைம்னா இது டைம் செட். இன்கேஸ் உங்களுக்கு டைம் கரெக்டாக ஆகலாம் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டைம் வந்து கரெக்டாக காமிக்க ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் அன்பைண்ட் டிவைஸ். இன்கேஸ் வந்து நீங்கள் இந்த வாட்சில் நீங்கள் வேறு வாட்ச் கனெக்ட் பண்ண போகிறீங்க, இல்லை இந்த ஃபோனில் இல்லை வேறு ஃபோனில் கனெக்ட் பண்ண போகிறீங்கன்னா ஈஸியாக இங்கே வந்து அன்பைண்டிங் டிவைஸ்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அன்பைண்ட் ஆகிடும். ஸோ இதுதான் நம்ம காண்டாக்டிங் ஆப்ஷன் காமிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன் காமிச்சிட்டேன், கஸ்டமைஸ் வால்பேப்பர் ஆப்ஷனும் காமிச்சிட்டேன். ஃபைண்ட் டிவைஸ் என்ன அப்படின்னா நீங்கள் இது கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ச் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பிளிங்க் ஆகும். வாட்ச் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கும். ஸோ ஃபோனை வச்சு நம்ம வாட்ச் எங்கே தெரியாமல் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வாட்சை கண்டுபிடிச்சிடலாம். ப்ளஸ் வாட்சில் வந்து உங்களுக்கு ஃபைண்ட் ஃபோன் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வச்சு நீங்கள் ஃபோன் எங்கேயா வச்சிட்டிங்க அப்படின்னா கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது இந்த டிவைஸில். ஸோ IW7 வித் பயங்கரமான பேட்டரி, ஸ்டாண்ட் பை, காலிங், மியூசிக், நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்பில்ட்டாகவே வந்துடுது. ஸோ பைண்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ப்ளூடூத் கனெக்ட் ஆகிருக்கான்னு பார்த்துடலாம். ஸோ ப்ளூடூத் இன்னும் கனெக்ட் ஆகலை. ப்ளூடூத் கனெக்ட் ஆனால் தான் உங்களுக்கு காலிங் வரும். ஸோ காலிங் எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் வாட்சும் அப்ளிகேஷன் மட்டும் தான் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ நம்ம காலிங்காக கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ப்ளூடூத் ஆனில் இருக்கான்னு பார்த்துடலாம். ப்ளூடூத் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டோம். ஸோ இப்போது IW7 ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் வருது. ஸோ அதை நீங்கள் பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் எது ப்ளே பண்ணாலும் இல்லை கால்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகுதுன்னா உங்களுக்கு வாட்சில் தான் வரும். நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ சென்னை ஷாப்பர்ஸ் நான் இங்கே வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ஸோ வீடியோ வந்து ஃபோனில் ப்ளே ஆகிட்டுருக்கு, ஆனால் சவுண்ட் வந்து வாட்சில் வந்துட்டுருக்கு. நான் கிட்டத்தில் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்பீக்கர் இருக்குது பாருங்கள். ஸ்பீக்கரை க்ளோஸ் பண்ண சவுண்ட் கம்மியாகும் பாருங்கள். ஸோ காலிங், மியூசிக் எல்லாமே உங்களுக்கு மீடியா எல்லாமே வந்து ப்ளூடூத் கனெக்ட் ஆன பிறகு வாட்சில் தான் கேட்க போகுது. ஸோ சவுண்ட் குவாலிட்டி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வாட்சில். சவுண்ட் குவாலிட்டி பயங்கரமாக இருக்குது. பேட்டரி, ஸ்டாண்ட் பை, காலிங் எல்லாமே ப்ரீமியமாக இருக்குன்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாடல் ட்ரை பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னா 2600 கொடுக்க போகிறோம். இல்லை எனக்கு வந்து கம்மி ரேஞ்சில் வேணும், டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரீபெய்ட் ஆர்டர் கொடுங்க. ப்ரீபெய்ட்னா நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸ் நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸோ ப்ரீபெய்ட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வெறும் 2400 இந்த வாட்ச் பண்ணி கொடுத்துடலாம். 2400 இவ்வளோ ப்ரீமியமான வாட்ச் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மாடல் ட்ரை பண்ணலாம். நீங்கள் பேட்டரி, காலிங், நோட்டிஃபிகேஷன், கஸ்டமைஸ் வால்பேப்பர், இன்பில் தீம்ஸு, உங்களுக்கு லேகே இல்லாத டச்சு, அத்தனை மெனு ஸ்டைல்ஸு எல்லாமே இருக்குது இந்த வாட்சில். அது மட்டும் இல்லாமல் வயர்லெஸ் சார்ஜர் சொல்லியிருந்தேன். ஸோ வயர்லெஸ் சார்ஜரும் நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்திருக்கு. ஸோ ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட் உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பேஜ் சென்னை ஷாப்பர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்குது. நீங்கள் அங்கே போய் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். இல்லைனா நான் காட்டுற நம்பர் இருக்குது பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை ஆன்லைன் ஷாப்பிங் உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா கூகுளில் போய்ட்டு chennai-shoppers.netன்னு போட்டிங்கன்னா நம்ம வெப்சைட் வந்துடும். நீங்கள் அங்கேயே உங்கள் ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக போய் ப்ளேஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு என்கரேஜ் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து பெஸ்ட்டான வீடியோஸ் கொண்டு வந்துடுவோம். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங்.